ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரூபாஸ் ராயல் குவிசின். இன்னைக்கு இந்த வீடியோவில் அண்ணா நகரில் இருக்கிற ரெஸ்டாரண்ட் ரோஸ் வாட்டர் அதுக்கான ரிவ்யூ தான் நான் கொடுக்க போகிறேன். ஸோ இதில் நான் எல்லா பிக்ஸும் போட்டிருக்கேன். சிலது வந்து அங்கே ஸ்டவ் கிட்டே வந்து நமக்கு சோலா பட்டூரா அண்ட் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் தோசாஸ் அண்ட் சம் ஃப்ரைஸ்லாம் பண்ணி கொடுப்பாங்க இல்லையா, அது நீங்கள் டைரெக்டாக போனீங்கன்னா நல்லபடியாக என்ஜாய் பண்ணலாம். இங்கே இருக்கிற டிஷ்ஷஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, நல்லா ஆத்தென்டிக் ஸ்டைலில் பண்ணியிருக்கிறாங்க, ட்ரெடிஷன் ஸ்டைலும் பண்ணியிருக்கிறாங்க, யூனிக்காகவும் இருந்தது சில ஃப்ளேவர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா. ஸோ கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு நீங்கள் என்ஜாய் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நிஜமாகவே யூ வில் ஹாவ் அ வெரி நைஸ் அண்ட் குவாலிட்டி டைமிங். ஒரு ஃபுட்டையுமே நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணி ஹாப்பியாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ வீக்கெண்டில் போகாதீங்க, ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். என்னைக்காவது ஒரு நாள் டைம் கிடைக்கும் போது வீக் டேஸில் பிளான் பண்ணிவிட்டு போங்க. ப்ரைஸஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுளாக தான் இருக்குது. இங்கே பஃபெட்டும் இருக்குது, நம்ம அலகார்ட்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் மை வீடியோ.